வணக்கம். சற்று முன் வெளியிட்ட முக்கிய தகவல். தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு இன்று முதல் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் என்னவென்று இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இதே போன்று முக்கியமான தகவல் உடனுக்குடன் தேவையாடினா நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கணும். அப்போ நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகம் முழுவதும் பார்க்கும்போது பல மாவட்டங்களில் கனமழை நம்மளுக்கு வெளுத்து வாங்கி வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் இடி மின்னக்கூடிய கனமழை பெய்து வந்துட்டு இருக்கு. அதனால இன்றைய தேதி, அதாவது 10/10/2021 இன்றைய தேதியில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு எல்லாமே இப்போ நம்ம பார்த்தலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில் கிட்டத்தட்ட மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஒரு இடங்களில் இடி மின்னக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்களில் இடி மின்னக்கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இன்னைக்கு பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நாம் இப்போ பார்த்தோம். அதே போன்று நாளைக்கு மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் 11/10/2021 நாளை மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு. இன்னொரு பக்கம் 12 மற்றும் 13 தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், சேலம், ஈரோடு, கடலூர், விழுப்புரம், கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடிமிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் இடிமிடக்கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ்நாடு முழுவதும் எக்கச்சக்கமான மாவட்டங்கள் மழை பெய்திருந்தாலும் இப்போ இன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்மளுக்கு உருவாக்கப்படுறதுக்கு. அதனால எல்லா மாவட்டத்திலும் மழை பெய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ரீசெண்டாக இது எல்லாமே யார் அறிவிப்பு வெளியிட்டான்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்காங்க. நன்றி, வணக்கம்.